ஹலோ கைஸ், ஒரு சில நேரத்தில் நம்ம பிரெயினே நம்மளை ஏமாத்துது அப்படின்னு சொன்னால் அவங்களாட்டி நம்ப முடியுமா? அப்படி நம்ம மூளையே நம்மளை ஏமாத்துறதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டீரியோஃபோம். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம பழைய கேமராவில், அதாவது மெக்கானிக்கல் செட்டர் வச்ச கேமராவில் ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த செட்டர் க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகும்போது கிளிக் அப்படின்ற சவுண்டு கேட்கும். ஆனால் இப்போ நம்ம ஃபோனில் உள்ள கேமராவில் ஃபோட்டோ எடுத்தால் எதுக்காக அதே சவுண்டு கேட்குது? நம்ம ஃபோனில் தான் மெக்கானிக்கல் செட்டரே கிடையாது, ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் தான். அப்புறம் ஏன் இந்த சவுண்டு கேட்குதுன்னா, அந்த கிளிக் அப்படின்ற சவுண்டு கேட்டால் தான் நம்ம பிரெயின் ஓகே ஃபோட்டோ எடுத்தாச்சு அப்படின்னு காம்ப்ரமைஸ் ஆகுமா. இதனால தான் நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தாலும் கிளிக் அப்படின்ற சவுண்டு கேட்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.